ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெனஸ்டே நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே ரெடி ஆகிடுச்சுங்க. ஆயில் பேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் 2 or 3 டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் 7 நாளில் சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா முடி பாதியிலே கட்டாகி கொட்டும். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். இளநர பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கும் இந்த ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.